வெல்கம் டு கேம்ப்ஸ் கல்வி சேனல். 8th ஸ்டாண்டர்ட் டேர்ம் 2 இயல் 1 புத்தியை தீட்டு. இது ஒரு பாடல். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதில் திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழுத்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இது மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாறு தெளிவாகும். ஆசிரியர் ஆலங்குடி சோமு. சொல்லும் பொருளும் தடம் அடையாளம், அகம்பாவம் சிறுக்கு. ஆலங்குடி சோமு திரைப்பட பாடலாசிரியராக புகழ் பெற்றவர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். இவரது திரை இசை பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதிலும் அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். 2. கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கோயில் கூட்டல் அப்பா. 3. பகைவர் கூட்டல் என்றாலும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பகைவர் நின்றாலும். குருவினா 1. யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது, பிறரை மன்னிக்க தெரிந்தவரின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. 2. பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறையாது, பகைவர்களிடம் நாம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். சிறுவினா புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவனையாவை. 1. கத்தியை கூர்மையாக்குவதை தவிர்த்துவிட்டு அறிவை கூர்மையாக்க வேண்டும். கோபம் நம் கண்ணை மறைத்துவிடும். அப்போது அறிவுடன் செயல்பட்டு சரியான முடிவெடுக்க வேண்டும். நம்மை அழிக்க நினைக்கும் பகைவர்களிடமும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். பிறருடைய குறைகளை மன்னிக்க தெரிந்தவர்களின் உள்ளம் மாணிக்க கோயிலை போன்றது, இதை மறந்தவர்களின் வாழ்வு அடையாளம் தெரியாமல் மறைந்து போயிடும். நாம் செருக்கின்றி வாழ வேண்டும். செருக்குடன் வாழ்ந்தால் நமக்கு எந்த லாபம் இல்லை என்பதை எண்ணி பார்த்தால் நம் வாழ்வு தெளிவாகும். இவையே புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவனவாகும். இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.